அனைத்து ஆடியோ டெக்னீஷியனுக்கும் வணக்கம். நான் உங்கள் வசந்த் போர்டு சரவணன். நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி உங்களெல்லாம் சந்திக்கிறதுல நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ரொம்ப இடைவெளி விட்டுட்டேன். அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா என்னோட வேலை காரணமாக அது கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு. அதனால் யாரும் கோச்சிக்காதீங்க. இன்றைய வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, V3ன்னு ஒரு போர்டு வந்து இப்போ நான் லான்ச் பண்ண போகிறோம் வசந்தில். அந்த போர்டு வந்து டெக்னீஷியன்களுக்கு அது எப்படி அது சரவுண்ட் எடுக்குது அப்படின்றத நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. இன்னும் வர வாரங்களில் ஞாயிற்றுக்கிழமை நான் கண்டிப்பாக வீடியோ போடலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோ வரும். உங்களோட விருப்பம் என்னன்றதை சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே ஒரு நண்பர் ஒருத்தர் எனக்கு பதிவிட்டிருந்தார், நீங்கள் 3IC பிடி போட்டிங்க, 3ICயில் சரவுண்டு போட்டிங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தார். நல்ல ஐடியா. அப்புறம் அதுவும் 3ICயில் HD சரவுண்டுன்னு சொல்லி அந்த போர்டு போட்டிருந்தேன். அந்த போர்டு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களோட எண்ணங்களையும் உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன பண்ணலாம் அடுத்து, உங்களுக்கு என்ன மாதிரி போர்டு உங்களுக்கு தேவைப்படுது. த்ரூவோலில் தான் சொல்லிட்டு இருக்கிறேன், எஸ்எம்டியில் பண்ண முடியாது. ஏன்னா த்ரூவோல் நீங்கள் எந்த ஆல்ட்ரு வேணாலும் பண்ணிக்கலாம். எஸ்எம்டி வந்து ஆல்ட்ரு பண்ண முடியாது. எஸ்எம்டியில் பண்ணுறதெல்லாம் தப்பாக போயிடாது எதுவும். அவங்கெல்லாம் எல்லாருமே அதை சரியாக முறைப்படி பண்ணி எல்லாமே செக் பண்ணி தான் பண்ணுவாங்க. நான் அதை சொல்கிறத தவறாக யாரும் புரிஞ்சிக்க வேண்டாம். நான் எஸ்எம்டி போக விருப்பப்படல. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு டெக்னீஷியனும் ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வந்து என்னோடய போர்டில் பண்ணிக்கணுன்னு தான் நான் எஸ்எம்டியே போகல. அதனால தான் நான் எஸ்எம்டி போட்டு எந்த ப்ரோலாஜிக் போர்டுமே நான் செய்யலை. நீங்கள் த்ரூவலாக இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் எது வேணாலும் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எஸ்எம்டி போட்ட போர்டெல்லாம் அப்போ தப்பா அப்படின்னா அப்படி கிடையாது. அவங்க சரியாக தான் அதை செஞ்சுருப்பாங்க. நான் வந்து சொல்கிற காரணம் வந்து ஒருத்தர் 2030 போடலாம், ஒருத்தர் 7265 போடலாம், இல்லை 7294 போடலாம், 5.1 ஆடியோன்னு சொல்லி இந்த மாதிரி டுவெல் சப்ளையில் போடலாம், சிங்கிள் சப்ளையில் போடலாம், எஸ்டிகே மாடல் போடலாம். இதெல்லாம் நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மாற்றங்கள் ஆம்பு அந்த பக்கம் அவுட்புட் செக்ஷன் மாறும்போது அதனோட ஆடியோக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிக்கணும். என்னோட டெக்னீஷியன் எல்லாமே நான் வந்து எப்படி யோசனை பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்த சொன்னேன். வேறு எதுக்காகவும் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரல. வேறு எதுவும் தவறாக எதுவும் புரிஞ்சிக்க வேண்டாம். இந்த போர்டில் எப்படி சரவுண்ட் எடுக்குதுன்னு நான் செக் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நிறையா பேர் சொல்கிறாங்க நான் வந்து விளம்பரப்படுத்துகிறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஒரு விளம்பரப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மை விளம்பரப்படுத்துகிறோம் இல்லைன்னுலாம் சொல்ல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விளம்பரப்படுத்துவதன் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த போர்டை நான் தான் முத செஞ்சுருக்கிறேன்றது தெரியணுன்றது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு போர்டு வந்திருக்குதுன்னு 4 டெக்னீஷியனுக்கு தெரிஞ்சால் தான் அவங்க கடையில் போய் கேட்பாங்க. ஏன்னா கடைக்கு ஒவ்வொரு கடையிலையும் கொடுக்கறது கடைக்காரங்க கிட்ட போய் கேட்டு அதை வாங்கி போட்டு பார்க்கணுன்ற அதுக்காக தான் சொல்கிறது. நல்லா இல்லாத ஒரு பொருளை வந்து நம்ம விளம்பரப்படுத்திட முடியாது. விளம்பரப்படுத்தினா அடுத்து அந்த போர்டை வந்து எந்த ஒரு டெக்னீஷியனும் வாங்கியே போட மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், பல கோடி ரூபாயில் எடுத்த சினிமா படங்கள் எல்லாமே இந்த ஒரு 3 மாதம் அளவில் நீங்கள் எல்லாமே யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. பொருட்கள் செலவு பண்ணி அவங்களோட உழைப்பை போட்டு எல்லாமே செஞ்சாலும் கூட அது மக்களுக்கு பிடிச்சதா இருந்தால் மட்டும்தான் அதை மறுபடியும் பார்க்கவும் முடியும், கேட்கவும் முடியும். அந்த மாதிரி தான் என்னோடய படைப்பும் நான் நினைக்கிறேன். நான் அவ்வளோ கோடி எல்லாம் செலவு பண்ணிடல. 10,000 15,000 தான் நம்ம செலவு பண்ணியிருப்போம். அதில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றது தான் விஷயம். இப்போ அந்த படத்தோடு நான் கம்பேர் பண்ணேன் அப்படின்னா 2-3 படம் வந்து சரியாக ஓடலை, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி விளம்பரப்படுத்துனதெல்லாம் என்ன கதை அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி நம்ம விளம்பரப்படுத்திட்டா மட்டும் ஓடிடாது. அந்த பொருளினுடைய தரமும் அதனுடைய கிளாரிட்டியும் ஒரு டெக்னீஷியனுக்கு பிடிச்சா மட்டும்தான் அடுத்த கட்டமாக நம்ம நகரவே முடியும். இதை நான் மனசில் வச்சு நான் என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ரெடி பண்ணினாலும் அங்கே அந்த டெக்னீஷியனுக்கு அவங்களுக்கு பிடிக்கணும். அவங்களுக்கு பிடிக்கிறத விட இசை விரும்பிகளுக்கு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பிடிக்கணும். அந்த போர்டுனுடைய குவாலிட்டி அவங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான். போன டைம் செட்டு செஞ்சு கொடுத்தீங்களா அதே போர்டை போட்டு கொடுங்கன்னு சொல்லி பின்னைக்கு எத்தனை பேர் கஸ்டமரே வந்து ப்ரைம் போர்டை போட்டு கொடுங்கன்னு கேட்குறாங்கன்னா அது காரணம் என்னன்னா, அந்த போர்டு நல்லா அமைஞ்சது தான் காரணம். அந்த மாதிரி வந்து இசை விரும்பிகளே வந்து கேட்குற அளவுக்கு டெக்னீஷியனுக்கும் ஒரு
சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி எல்லா போர்டுமே நான் ஒன்றுமே பார்த்து பார்த்து தான் செஞ்சிட்ருக்கிறேன். ஆனால் இது வந்து சூப்பராக இருக்குதா சுமாராக இருக்குதா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நான் முடிவு பண்ணிட முடியாது. நான் சூப்பராக இருக்குன்னு சொல்ல, சுமாராக இருக்குன்னு சொல்ல. நீங்கள் அது என்னன்றதை எனக்கு முடிவு பண்ணி நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், அதை வந்து நான் கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம அந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதை சும்மா ஒரு ஆடியோ டெஸ்ட்டு சின்னதாக போட்டு காட்டுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள் நண்பர்களே. இது வந்து ப்ளூடூத்லேருந்து ப்ளே பண்ணியிருக்கிறேன், மொபைல் ஃபோன்லேருந்து. Let's go.
பூவி பேரழகு மொத்தத்திலே பேரழகு. அண்ணனிடம் அழகு அது பின்னு விடை தேரழகு. அண்ணனிடம் அழகு அது பின்னு விடை தேரழகு. அனைத்து ஆடியோ டெக்னீஷியனுக்கும் வணக்கம். மீண்டும் நான் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்த் போர்டு சரவணன். வணக்கம் நண்பர்களே.